அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் ராயப்புனூர் கிராமம் லட்சண்யா ஆட்டு பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, மழை காலங்களில் ஆடுகளை எப்படி பராமரித்தா லாபகரமாக நோய் இல்லாமல் ஆடுகளை நல்லா ஹெல்த்தியாக வளர்த்த முடியுங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. ஏன்னா நமக்கு மழை காலங்களே பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 நாள் தான். ஒரு வருஷத்துலேயே நமக்கு மழை காலங்கள் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20 நாள். அதுலேயே பார்த்திங்கன்னா அந்த புயல் வர்றது இது மாதிரி வந்து நமக்கு வந்தால் தான் மழைங்க. அந்த மழை காலங்கள்லையுமே நம்ம நோய் மேலாண்மை ஆடுகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்படி பாதுகாக்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ ஷூட் எடுத்தேங்க. அதை பற்றி பார்க்கலாங்க. மழை காலத்தில் முதல்ல பராமரிக்கிறது பார்த்திங்கன்னா ஆட்டு ஷெட்டு ரீப்பரு, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உலர் தீவனம், பசுந்தீவனம், வேக்சினேஷன், இது அனைத்தையும் நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்க்கலாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா ஆடுகள் பராமரிப்பில் நம்ம ஷெட்டு காலையில் சொன்ன ஷெட்டு க்ளீன் பண்ணும்போது ஆடுகளை பூரா கீழே இறக்கி விட்றலாங்க. மழை இல்லாத கேப் கிடைக்கிற நேரத்தை ஆடை கீழே இறக்கி விடும்போது ஆடுகள் குட்டிகள் எல்லாம் நல்லா பரவாயில்ல, நல்லா நீட்டாக கீழே அதுக்கு ஒரு ஸ்பேஸ் வச்சுருக்குறோம். கீழே இறங்கி நீட்டாக விளையாண்டு பால் குடிக்கிற குட்டிகள் எல்லாம் தாயோடு சேர்ந்து பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். குட்டிகள் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிருங்க. விளையாடும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆரோக்கியமாக குட்டிகள் நல்லா இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக ஷெட்டுக்குள்ளே ரீப்பரில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி டஸ்ட்டு தீவனம் போடும், புழக்க போடும். அந்த புழக்க ரீப்பர் மேலேயே கிடக்கும். அந்த ரீப்பரோட அந்த புழக்கையோடு சேர்ந்து அந்த ரீப்பரில் யூரின் விடும். அந்த யூரின் கேப்லாம் பார்த்திங்கன்னா அது மாதிரி விளக்கமாறு வச்சு ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆகுது சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்றணும். மழைக்காலங்களில் டெய்லி க்ளீன் பண்ணால் கூட தப்பு இல்லைங்க. நீட்டாக க்ளீன் பண்ணுறதுனால அந்த புழுக்கெல்லாம் சேர்ந்து அந்த யூரினில் புழு வைக்கிறது பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்குங்க. ஒரு சில இடத்துல புழு வைக்கிறனாலே நோய் பரவறதுக்கு இருக்குங்க. அதே மாதிரி ஆட்டு குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த தொப்புள் கொடி ஈரமாக இருந்துச்சுன்னா குட்டி போட்ட குட்டிகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதுக்கு க்ளீனாக நீட்டாக அது மாதிரி ரீப்பர் கேப்பில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்றணுங்க. எப்போ பார்த்தீங்கனாலும் இது மாதிரி ஷெட்டு நீட்டாக வச்சுருக்கும் போது நமக்கு நோய் பிரச்சனைகளே வரக்கூடாது, வராதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரீப்பரை சுத்தமாக க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சைடில் எல்லாமே இருக்கிறது புழக்கைகள் எங்கே இருந்தாலும் புழக்கையை நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஷெட்டில் நம்ம ஃபார்மில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா 15 days ஒன்ஸ் மழை காலங்களில் ப்ளீச்சிங் பவுடர் ப்ளஸ் சுண்ணாம்பு தூள் இது போட்டிங்கன்னா இது பெரிய கிருமி நாசினிங்க. இந்த கிருமி நாசினி போடும்போது உங்களுக்கு ஆடுகள் மேலே இருக்கிற ஏதாவது பூச்சிகள் இருந்தாலும் கிருமிகள் இருந்தாலும் பரவாயில்ல போடும்போது அந்த ஆட்டு படுத்திருக்கும் போதோ வேறு எந்த தொந்தரவும் இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. கிருமிகள் இருந்தாலும் செத்து போயிடும். அடுத்த கிருமிகள் உள்ளே வராமையும் நமக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்காக அது செயல்படுதுங்க. அதே மாதிரி அடுத்த பிரச்சனை பார்த்திங்கன்னா தீவன தொட்டி. நம்ம வந்து 2 புற தீவன தொட்டி வச்சுருக்கோம். உள்ள ஆட்டு குட்டிகளுக்கு உள்ளே வச்சுருக்கிறோம். ஆடுகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிப்புற தீவன தொட்டி. இந்த உள்புற தீவன தொட்டியில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா சின்ன குட்டிகள்லாம் ஏறி உள்ளே போய் யூரின் விட்டுரும், புழக்க போட்டுரும், உள்ளே இறங்கி படுத்துக்கும். ஏன்னா ஆடுகளோட பழக்க வழக்கங்களே பார்த்திங்கன்னா மழை காலங்களில் சாதாரண சூழ்நிலைகளுமே பார்த்திங்கன்னா நல்ல உயரமான இடத்துல சமமான இடத்துல படுக்காது, கொஞ்சம் உயரமான இடத்துல ஏறி படுக்குங்க. அது மாதிரி இந்த புழக்க யூரின் போகிற இடம் இருக்கிற தொட்டிகளை நம்ம எடுத்து சுத்தமாக அது மாதிரி தேய்ச்சி கழுவிடலாம். மெயினாக வந்து ஆட்டு பண்ணையில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டிக்கில் தொட்டி போடணும். அப்படி இல்லை அப்படின்னா இரும்பு எஸ்எஸ்ஸில் தொட்டி போட்டுடணும். இரும்பில் தொட்டி போடும்போது என்ன பிரச்சனை வருதுன்னா துரு பிடிக்குது. நாம் அதிலே பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம் எல்லாம் கலந்து கொடுக்கும்போது சீக்கிரம் ஓட்டை விழுந்துருதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த துருவோடு சேர்ந்த மண்ணெலாம் பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு பூரா வாயுள்ள உள்ளே போகிறனால அடுத்து அதோட ஒரு பாதிப்பு உண்டாக்காமல் இருக்கும். அதுக்கு எஸ்எஸ் தீவன தொட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வெளிப்புற தீவன தொட்டி. நம்ம ஃபார்மில் ஷெட்டில் 2 தீவன தொட்டி யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொன்னோம்ல, இது வெளிப்பக்கமாக இருக்கிறது. இந்த வெளிப்பக்கமாக இருக்கிற தீவன தொட்டியில் பார்த்திங்கன்னா ஆடுகள் தலையை வெளியே விட்டு தான் சாப்பிட்டாகணும். இதில் வந்து உங்களுக்கு மேஜராக எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க. தீவனம் எடுத்து சாப்பிட்டுக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யூரினோ புழக்கையோ இந்த தீவன தொட்டி இந்த முறையில் போடுறதில்லைங்க. அதனால தான் நமக்கு 2 முறையில் என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். இது மாதிரி போடும்போது ஆடுகள் பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கு 8 இன்ச்சு வச்சுருக்குறோம். ஆடுகள் பெரிய ஆடுகளுக்கு 10 இன்ச்சு கேப் வச்சுருக்குறோம். இந்த கேப்பு கரெக்டாக இருக்கும்போது உங்களுக்கு ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஷெட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளியிலேருந்து காற்று உள்ளே போகாமல் மழை பெய்யும்போது நம்ம படுதா போட்டுறோம். படுதாவே நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு ஸ்க்ரீன் போடுற மாதிரி கம்பி வச்சு வெல்டு பண்ணியிருக்கிறோம். அந்த வெல்டு பண்ணுறது அந்த ஸ்க்ரீனை வேணுங்கிறப்ப ஓப்பன் பண்ணிக்கலாம், வேணுங்கிறப்ப க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயில் வந்த பின்னாடி ஒரு 6, 7, 8 மணிக்கு மேலே அந்த ஸ்க்ரீனை இது மாதிரி இழுத்து விட்டு சைடில் நம்ம இழுத்து விட்டு ஓரம் கட்டி தள்ளி விட்டுரும் போது உங்களுக்கு அந்த காத்தோட்டமும் உள்ளே போயிடும். நம்ம ஸ்க்ரீனும் ஒரு பக்கம் ஓரமாக ஒதுங்கி நின்றுக்கும். அந்த பில்லர் ஓரமாக அந்த போஸ்ட் ஓரமாக நின்றுக்கும். நம்ம அப்படியே கட்டி வச்சுக்கலாங்க. அது மாதிரி பண்ணிக்கும் போது உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. காத்தோட்டமாகவும் இருக்கும். தேவைங்கிறப்ப டோரை கதவை சாத்துற மாதிரியும் சாத்திக்கலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இது எல்லாம் முடிஞ்சதுக்கு பார்த்திங்கன்னா உலர் தீவனம் நம்ம மழைக்காலங்களில் மெயினாக உலர் தீவனம்
நம்ம ஸ்டாக் வச்சுக்கிறது பரவாயில்லைங்க. இருக்கிறவங்க குடோன்ல ஸ்டாக் வச்சுக்கலாங்க. குடோன் மாரி போட்டு எடுத்து ஒரு இடத்துல ஸ்டாக் வச்சுக்கலாம். அப்படி இல்லன்னா, அதுக்கு முன்னாடியே ஒரு சாக்கு நம்ம தீவன சாக்கு மாரி சாக்கு கிடைச்சதுன்னா, அரைச்சு அள்ளி வச்சுட்டோம்னா, எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம உலர் தீவனம் ஆடுகளுக்கு குடுக்குறதுக்கு கவலையே தேவையில்லைங்க. பசுந்தீவனம் தான் குடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உலர் தீவனம் நம்ம குடுக்கும்போது, நம்ம நேரமும் மீதியாகும். அது மட்டும் இல்லாம மழைக்காலங்கள்ல நம்ம கஷ்டப்படவே தேவையில்லைங்க. இருக்குது ஓகே. நீட்டா நாமளும் மழையில நனைய தேவையில்ல. எடுத்து தீவனத்த குடுத்துட்டு, அள்ளி கொட்டிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்ம்ல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 6 டூ 7 மணிக்கு 8 மணி அதிகபட்சம் நம்ம வந்து அடர் தீவனம் குடுத்துடுறோம். அடர் தீவனம் குடுத்துட்டு, உலர் தீவனம் நம்ம வந்து ஒரு 11 மணிக்கு குடுத்துடுறோம். நாம குடுக்குற உலர் தீவனம் கொள்ளுக்கொடி, கடலக்கொடி, அ அடுத்தது பார்த்தீங்கன்னா, சோளத்தட்டு குடுக்குறோம். இதில குடுக்கும்போது கவனிக்க வேண்டியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாரி ஃபங்கஸ் இருக்கக்கூடாது. மெயினா பார்த்தீங்கன்னா, கடலக்கொடியில மழை பெஞ்சு சாரல் அடிச்சுன்னா ஃபங்கஸ் வரும். இந்த ஃபங்கஸ் இல்லாம குடுக்கும்போது, ஃபங்கஸோட குடுக்கும்போது என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டீங்கன்னா, கழிச்சல் வரும். அந்த உள்ள போய் பூஞ்சை கழிச்சல் உண்டாக்கி விட்டுருது. அதனால நம்ம என்ன பண்றோம், ஃபங்கஸ் இல்லாத முடிஞ்ச அளவுக்கு நல்ல தகரம் போட்டு, படுதா போட்டு, நல்ல செட்ல போட்டு அடுக்கி கட்டி வச்சுடுறோம். இந்த சோளத்தட்டுல என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டீங்கன்னா, நல்லா இது மாரி நீட்டா இருக்கிற சோளத்தட்டு, நல்லா மஞ்சளா இருக்கிற சோளத்தட்டு குடுக்கும்போது எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க. மழைக்காலங்கள்ல மழை பெய்யும்போது, அந்த சீதோஷண நிலை ஈரத்தில, இந்த பூட்டெல்லாம் வந்து வெளிய வந்திருக்கிற சோளம் தான் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதில பார்த்தீங்கன்னா, அந்த பூட்டையில ஃபங்கஸ் இருக்கும். இது மாரி ஃபங்கஸ் வர தட்டெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிறணும். சோளத்தட்டோ, கடலக்கொடியோ எடுத்து கொஞ்ச நேரம் உடைச்சு விட்டு வெயில்ல இருந்து அரைச்சு வச்சிரணும். மெயினா வந்து மழைக்காலங்கள்ல மழை வரத்துக்கு முன்னாடியே உலர் தீவனம் ரெடி பண்ணி, நம்ம ஒரு இடத்துல ஸ்டாக் பண்ணி வச்சுறது பெட்டரு. நாம என்ன பண்றோம்ன்னு கேட்டீங்கன்னா, கள்ளக்குடி எடுத்து உடைச்சு விட்டு வெயில் காலத்திலேயே மழை வரதுக்கு முன்னாடியே, இந்த ஜாப் கட்டர்ல கட் பண்ணி, நாம தீவன கிடங்கு ஒரு 30 கட்டு புடிக்கிற அளவுக்கு நாம ஒரு குடோன் மாரி போட்டிருக்கிறோம். அந்த குடோன்ல எடுத்து ஃபுல்லா அள்ளி கொட்டிர்றோம். இது மாரி ட்ரை பவுடர் நமக்கு இருக்கும்போது, உங்களுக்கு 99% நம்ம பசுந்தீவனம் கட் பண்ண முடியலையேங்கிற கவலை நமக்கு தேவையில்லைங்க. நீட்டா எடுத்து வச்சுக்கலாங்க. அது மாரி நீட்டா எடுத்து வச்சிருக்கும்போது, உங்களுக்கு எப்ப வேணாலும் அள்ளி கொட்டலாம். எவ்வளோ மழை பெஞ்சுதுனாலும் எடுத்து நீட்டா அள்ளி கொட்டிக்கலாங்க. இது மாரி அள்ளி கொட்டுறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, ஆடுகள் பராமரிப்புல மிக முக்கியமான விஷயம், அ உலர் தீவனத்துக்கு அடுத்தபடியான முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பசுந்தீவனம். பசுந்தீவனத்த எப்படி கட் பண்ணக்கூடாது, எப்படி கட் பண்ணணும். இத 2யும் நம்ம பார்க்கலாங்க. பசுந்தீவனம் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, மெயினா பசுந்தீவனம் ஒரு 10 மணிக்கு மேல கட் பண்ணணும். நம்ம ஃபார்ம்ல எப்படி போடுறோம்னா, காலையில ட்ரை ஃபாடர் போடுறோம். ஈவினிங் தான் கிரீன் ஃபாடர் போடுறோம். அந்த கிரீன் ஃபாடர் போடும்போது, நாம கட் பண்றதே ஒரு 8 மணியிலிருந்து 10 மணி. நல்ல சூரிய உதயம் வந்த பின்னாடி, வெயில் வந்த பின்னாடி கட் பண்றோம். மழைக்காலங்கள்ல கட் பண்ணும்போது, முடிஞ்ச அளவுக்கு நாம அந்த தீவனத்து மேல பசுந்தீவனத்துக்கு மேல, தண்ணி இல்லாத இருக்கிற டைம்ல பார்த்து, தண்ணி இருந்தாவோ உதறிட்டு நம்ம கட் பண்றது பெட்டருங்க. மெயினா பார்த்தீங்கன்னா, இலைகள்ல மேல தண்ணி, மழை, பனி எல்லாமே சேர்ந்து இருக்கும்போது, அதனால வாய்ப்புண்ணு வர்றது பிரச்சனை, சளி பிடிக்கும், கழிச்சல் வரும் பசுந்தீவனத்தில. இத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்னு பார்க்கலாங்க. மெயினா பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டு செடிங்க. நம்ம தீவனம் என்னென்ன குடுக்குறோம்னு கேட்டீங்கன்னா, பட்டு செடி குடுக்குறோம், கோஃபை தீவனம் குடுக்குறோம், அ அது கூட பார்த்தீங்கன்னா, செம்மந்தல குடுக்குறோம். அது சவுண்டல் குடுக்குறோம், அகத்தி குடுக்குறோம். 5 வகையான தீவனம் குடுக்குறோம். இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த பனி தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை தண்ணி இது மேல இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இது ட்ரை ஆகுற டைம்ல பார்த்து கட் பண்ணி போடுறது பரவால்ல. அப்படி முடியல அப்படின்னா, அறுத்து காலையில ஒரு 10 மணிக்கு அறுத்துட்டீங்கன்னா, ஈவினிங் வரைக்கும் அந்த தண்ணி ட்ரைல காரணம் எல்லாம் ட்ரை ஆயிடும். ஈவினிங் அரைச்சு போடும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை வரதில்ல. அதே மாரி மழைக்காலங்கள்ல இலைகள் கீழ கிடக்கும்போது நம்ம காட்டுறோம் பாருங்க. நம்ம பார்க்குற மாரி மண்ணு இருக்கும். அந்த தண்ணீல இருந்து அடிக்கிற மண்ணு தெறிச்சு அந்த இலை மேல விழுவும். அந்த இலை மேல விழுவுறதும் பார்த்தீங்கன்னா, இதுவும் உங்களுக்கு வயிறு பிரச்சனைய உங்களுக்கு உண்டு பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இது மாரி இல்லாம பார்த்துக்கணும். பட்டு செடியில கண்டிப்பா இது மாரி கீழ இருக்காம ஓரளவுக்கு ஒரு 1/2 அடி விட்டுட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா, கட் பண்ணும்போது ஓரளவுக்கு தொந்தரவு வரதில்லைங்க. நாம பார்த்தீங்கன்னா, இது பட்டு செடியும், செம்மந்தலையும். பட்டு செடி, செம்மந்தல தேவைங்கிற அளவுக்கு எடுத்து 1 மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரம் கொஞ்சம் ட்ரை ஆகுற அளவுக்கு இது பாருங்க இதில மண் இருக்குல்ல, இது மாரி மண்ணெல்லாம் கீழ கொட்டுற அளவுக்கு ஒரு நல்லா காய வச்சுட்டு, எடுத்து அரைக்கும்போது இந்த மண்ணு தூளுலாம் இருந்ததுன்னா கீழ விழுந்துருதுங்க. தீவனத்தில பார்த்தீங்கன்னா, தீவனத்தில இலை பூரா வெறும் பனியும், அடுத்த ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சா மழையில இது மாரி இலை துளிகள, பனிகள், மழை எல்லாமே இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இது மாரி அவாய்ட் பண்ணி நம்ம கட் பண்றதுனால, வேற எந்த தொந்தரவும் உங்களுக்கு வராத அளவுக்கு நம்ம பாதுகாப்பா பார்த்துக்கலாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, பட்டு செடியிலயும், தீவனத்திலயும் தான் இந்த அளவுக்கு இலை பெருசா இருக்கிறதுல மட்டும் தான் தீவனமோ, தண்ணியோ நிக்குங்க. செம்மந்தழையிலயோ, வேலி மசால்லையோ, சவுண்டல்லயோ இலைகள் சின்னதா இருக்கும்போது, ஓரளவுக்கு இந்த தண்ணி வந்து மழை தண்ணி ஆகட்டும், பனி தண்ணி ஆகட்டும் இருக்கிறது இல்லைங்க. நம்ம செம்மந்தழைய யூஸ் பண்றோம். ஆ சவுண்டல், அகத்தி, ஆ வேலி மசால் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து ஈவினிங் டைம்ல நீட்டா கட் பண்ணி குடுத்துடுறோம்.
கட் பண்ணி கொடுக்கும்போது இது மாதிரி நல்லா 2 இன்ச்சு நீளத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கத்தி தான் போட்டிருக்கோம் மெஷினில். 2 இன்ச்சு நீளத்துக்கு மிக கரெக்டாக கட் பண்ணுறோம். எல்லா தீவனமும் கலந்து கட் பண்ணுறோம். கலந்து கட் பண்ணும்போது சரிவிகிதமான உணவுகள் வந்து ஆடுகளுக்கு கிடைக்குது. மெயினாக இது ஒரு விஷயங்க. நம்ம கட் பண்ணுற நம்ம கட்டிங் மிஷின் இந்த மிஷின் தாங்க. நீல தீவனத்தை ஜாப் கட்டர் கட் பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம தீவன மேலாண்மை நாம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக நோய் மேலாண்மை. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு மழைக்காலங்களில் எஃப்எம்டி வரும். நம்ம ஒரு சில ஏரியாவுக்கு ஒரு சில மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு எஃப்எம்டிங்கிறது ஃபுட் டவுன் மத் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. வாய்க்கான கால்கானைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது கோமாரி நோயின்னு சொல்லுவாங்க. இந்த கோமாரி நோய் வராமல் நம்ம எப்படி பாதுகாக்கணும்னு கேட்டிங்கன்னா, மழை வரத்துக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணிடணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மழை வரத்துக்கு முன்னாடி 1 மாதத்துக்கு முன்னாடியே எஃப்எம்டி வேக்சின் போட்டுறணும். எஃப்எம்டி வேக்சின் பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு 1 எம்எல் 3 மாதத்துக்கு மேலே இருக்கிற எல்லா குட்டிகளுக்குமே எஃப்எம்டி வேக்சின் போட்டுடலாங்க. ஆட்டுக்கு 1 எம்எல், குட்டிக்கு 1 எம்எல் தான். டாக்டர் ரெஃபர் பண்ணுறது நல்ல தெளிவாக தெரிஞ்ச டாக்டர் வச்சு எஃப்எம்டி வேக்சின் போட்டுட்டிங்கன்னா, உங்களுக்கு ஆடுகளுக்காகட்டும் குட்டிகளுக்காகட்டும் எந்த தொந்தரவும் உங்களுக்கு வரதில்லைங்க. மெயினாக வேக்சின் தாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நம்ம செட்டில் குட்டி போட்டுருச்சு அப்படின்னா, குட்டி போடும்போது குட்டிகள் பராமரிப்பில் மழைக்காலங்களில் குட்டியை தொப்புள் கொடி 2 இன்ச்சு விட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கு டிஞ்சர் வச்சுட்டு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுறோம். மெயினாக எந்த டிடி போட்டுறோங்க, குட்டிகளை வந்து மழை காலத்தில் பராமரிக்கணும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு 2 இன்ச்சு கேப் உயரத்துக்கு நல்லா வைக்கப்பில் போட்டு உதறி விட்டு குட்டிகளை படுக்க வைக்கிறோம். இது ஏன் செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த யூரின் வந்து அதோட ஒட்டி குட்டிகள் கசகசன்னு படுத்துருக்கனால முட்டி வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 10க்கு 6 போட்டிருக்கிறோம் அந்த ஷெட்டோட நீளம். இதுக்கு நம்ம 2 பல்பு யூஸ் பண்ணுறோம். குண்டு பல்பு 60 வாட்ஸ் பல்பு 100 வாட்ஸ் பல்ப் போடலாங்க. 100 வாட்ஸ் பல்ப் போட்டோம்னா நல்லா கதகதப்பாக இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு எஃப்எம்டி வேக்சின் சொல்லியிருந்தோம்ல, இதுதான் எஃப்எம்டி வேக்சின்ங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேக்சினேஷன் போடுறதுனால ஆடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் முற்றிலுமாக தவிர்க்கலாங்க. இது மெயினாக வந்து மழைக்காலங்களில் பராமரிப்பு முறைகளை இதை கையாண்டோம்னாவே நம்ம நல்ல லாபகரமான பண்ணையை நம்ம நடத்துறதுக்கு நம்ம எலிஜிபிள் ஆயிடுறோம். குட்டிகள் நல்லா தரமாக வளர்த்தலாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன்லாம் எல்லாம் சொல்கிறோன்னா நமக்கு நம்ம எங்கே இருக்குன்னே தெரியலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. இது மாதிரி 1 எம்எல் நம்ம இன்ஜெக்ஷன் போடுறதுனால ஆடுகள் எந்த பாதிப்பும் வரதில்லைங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.